35,000 ரூபாய்க்கு கீழே ஒரு Snapdragon 8+ Gen 1 உள்ள கேமிங் போன் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் இப்ப நடந்திருக்கு. iQOO Neo 7 Pro லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த போன்ல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பெசிபிகேஷன்ஸ் தாறுமாறா இருக்கு. அப்புறம் பிரைஸும் கம்மியா தான் வச்சிருக்காங்க. ஆனா நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, கேமிங் போன்னால கேமரா பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காது. ஆனா இந்த வீடியோல இந்த iQOO Neo 7 Pro அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். என்னோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்ல போறேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க சேனல்ல வந்திருக்கீங்கன்னா என் பேர் எர்ஷாத். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Trakin Tech தமிழ். ஆரம்பிக்கலாமா? iQOO Neo 7 பாக்ஸ் வந்து எல்லா iQOO பாக்ஸஸ் மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு Black பாக்ஸ் கொடுத்துறாங்க. அதுல வந்து ஒரு கெவ்லார் பேட்டர்ன் மாதிரி போட்டு iQOO வந்து yellow கலர்ல எழுதிருக்காங்க. iQOO Neo 7 இங்க போட்டிருக்காங்க. ஆனா இங்க வந்து Neo 7 Pro 5G போட்டிருக்காங்க. சரி, திறந்து பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் ஓகே, ஆல்ரைட். போனை பத்தி பேசலாம், பட் அதுக்கு முன்னாடி வேற என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாம். ஆல்ரைட், கேஸ் இது வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்ட் சிலிகான் டிபியூ கேஸ், பேசிக்கான கேஸ் தான். ஓகே குவாலிட்டி, நாட் டூ பேட். அப்புறம் உங்களுக்கு வாரண்டி கார்டு இருக்கு. ஓகே, வாவ், பெரிய சார்ஜருங்க. அஃப்கோர்ஸ் இது iQOO விவோட ப்ராப்ரைட்டரி ஃபிளாஷ் சார்ஜ் யூஸ் பண்ற 120 வாட் சார்ஜருங்க. பிக் சார்ஜர். டைப் சி கொடுத்துருக்கனால உங்களுக்கு டைப் சி டு டைப் சி கேபிளும் கிடைச்சிடும். அப்புறம் ஒரு சிம் இஜெக்டர் டூலும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரைட், எல்லாத்தையும் சைடில் வச்சிடலாம். ஓகே, டிசைன்ல அவ்வளோ சேஞ்ச் பண்ண மாதிரி எதுவும் தெரியல. ஏன்னா iQOO பாத்தீங்கன்னா உங்களுக்கு iQOO 7 சீரிஸ்ல இருந்து இதே டிசைன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த iQOO Neo 7, Neo 7 Pro சேம் டிசைன் தான். உங்களுக்கு வந்து பின்னாடி ஒரு நல்ல டெக்ஸ்சர்டான கிளாஸ் பேக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்க ஒரு கேமரா மாடியூல் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் கேமரா மாடியூல். இது கீழே வச்சு பார்த்தா டேபிள் வாபிள் ஆகுதா? இருக்குங்க, கொஞ்சம் டேபிள் வாபிள் இருக்கவே இருக்கு. ஆனா ஒரு விஷயம், இந்த வேரியன்ட் வந்து பிளாக் கலர்ல இருக்கு. இன்னொரு ஆரஞ்சு வேரியன்ட் இருக்கு, அது வந்து வீகன் லெதர் போட்டிருக்க வேரியன்ட். அந்த வேரியன்ட் இந்த வேரியன்ட்டோட கம்பேரிசன்ல நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியா திக்கா இருக்கும். ஒரு தடவை வெயிட் பண்ணி பார்த்துலாம் எவ்வளவு இருக்குன்னு. ஓகே, 200.8 கிராம்ஸ் இருக்குங்க. ஓகே, நாட் டூ பேட். கரெக்டா 200 கிராம்ஸ் வச்சிருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. இந்த கேஸை போட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. கரெக்டான ஃபிட் தான், நல்லா இருக்கு. கொஞ்சம் லூஸா இருக்க மாதிரி இருக்கு இந்த பக்கம், பட் ஓகே. பாக்ஸ்ல இப்பெல்லாம் கேஸ் கொடுக்கறதே இல்லை, அதனால கேஸ் கொடுக்கறது பெரிய விஷயம் தான். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஒரு பெரிய போன், கையில பிடிக்கிறதுக்கும் வைடா இருக்கு. சைடுல பிளாஸ்டிக் ஃப்ரேம் கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் பவர் பட்டன் இருக்கு, இங்க மேல வால்யூம் ராக்கரும் இருக்கு. மேல பாத்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ராரெட் பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு டைப் சி 2.0 போட்டு தான் 2.0 ஸ்பீட்ஸ் தான் கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் ஒரு ஸ்பீக்கர் கிரில் இருக்கு. இந்த ஸ்பீக்கர் கிரில்லும் இயர் பீஸும் வந்து கூட சேர்ந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கேட்டீங்கன்னா ஐ திங்க் சிம் கார்டு வந்து உங்களுக்கு டுவல் நானோ சிம் கார்டு தான் கிடைக்கும். ஐ டோன்ட் திங்க் இதுல வந்து மெமரி கார்டு ஸ்லாட் இருக்கும்னு. ஒரு கேமிங் போன்ல மெமரி கார்டு ஸ்லாட் இருந்திருக்கணும்னு எனக்கு தோணுது, பட் ஸ்டில் this is what it is. yes, கிளாஸ் ப்ரொடெக்ஷன் பாத்தீங்கன்னா பின்னாடி கிளாஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் முன்னாடி வந்து உங்களுக்கு ஷார்ட் சென்சேஷன் யூபி கிளாஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துறாங்க. சரி, போனை ஸ்விட்ச் ஆன் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் உங்களுக்கு டிஸ்ப்ளே பத்தி சொல்லிடுறேன். மேல உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன் கார்டு போட்டு கொடுத்துறாங்க பாக்ஸ்க்குள்ளேயே. இது வந்து ஒரு 6.78 இன்ச் AMOLED டிஸ்ப்ளேங்க. 1300 nits பீக் பிரைட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. 10 பிட் பேனல், HDR10+ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நான் டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது யூடியூப்லயும் நெட்ஃபிளிக்ஸ்லயும் HDR சப்போர்ட் இருக்குங்க, which is a very very good thing. டிஸ்ப்ளேல நீங்க பாத்தீங்கன்னா பெசல்ஸ்லாம் ஸ்லிம்மா தான் கொடுத்துருக்காங்க. இட்ஸ் வெரி ஸ்லிம். அது இல்லாம பஞ்ச் ஹோல் கூட சின்னதா தான் நடுவுல சென்டர்ல போட்டிருக்காங்க. டிஸ்ப்ளேயோட குவாலிட்டி வந்து செமையா இருக்குங்க. HDR பிளேபேக் நான் பண்ணி பார்த்தேன். HDR டியூனிங் சூப்பரா இருக்கு. அது இல்லாம இதுல ப்ரோ மோட் கொடுத்திருக்காங்க கலர் டியூனிங்காக. சோ கலர் அக்யூரசி கூட சூப்பரா கொடுத்திருக்காங்க. டெல்டா இ வந்து ரொம்ப லோவா இருக்கு. டெல்டா இ வந்து ஒரு மெஷர் ஃபார் கலர் அக்யூரசி. இந்த டிஸ்ப்ளேயோட கலர் அக்யூரசி வந்து சூப்பரா இருக்கு. நீங்க வந்து போட்டோஸ் எடுத்துட்டு இந்த டிஸ்ப்ளேல எடிட் பண்ண விரும்புறீங்கன்னா கரெக்டா பண்ணலாம். கலர்ஸ்லாம் கரெக்டா காட்டும். அப்புறம் இது ஒரு ஃபிளாட் டிஸ்ப்ளே. உங்களுக்கு வந்து 300 Hz டச் சாம்பிளிங் ரேட் கொடுக்குறாங்க. 1000 Hz இன்ஸ்டன்ட் டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துறாங்க. டச் சாம்பிளிங் நல்லா இருக்கிறதுனால டச் ரெஸ்பான்ஸ் வந்து செமையா இருக்கும். நீங்க PUBG, COD அந்த மாதிரி கேம் விளையாடும் போது, ஷூட்டிங் பண்ணும்போது கரெக்டா நீங்க டச் பண்ணும்போது இமீடியட்டா ஷூட் பண்ணும். அதெல்லாம் பெர்ஃபெக்ட்டா இருக்கு. லேட்டன்சிலாம் ரொம்ப கம்மியா இருக்கு டிஸ்ப்ளேல. இது வந்து ஒரு குட் குவாலிட்டி டிஸ்ப்ளே தான் கண்டிப்பா சொல்லுவேங்க நானு. அதுவும் 35,000 ரூபாய் கீழே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்ப்ளே குவாலிட்டி கொடுத்திருக்கிறது வந்து வெரி குட் திங். டிஸ்ப்ளேல குறை சொல்றதுக்கு அவ்வளவு அதிகமா எதுவுமே இல்லைங்க. ஆனா டிஸ்ப்ளேயோட முக்கியமா மெயினா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பத்தி தான் பேசணும். இந்த பெர்ஃபார்மன்ஸ்க்காக உங்களுக்கு Snapdragon 8+ Gen 1 கொடுத்திருக்காங்க, ரைட்? அது இல்லாம உங்களுக்கு LPDDR5 RAM கிடைக்கும், UFS 3.1 ஸ்டோரேஜும் கிடைக்கும். இந்த போன் வந்து ரெண்டு வேரியன்ட்ல லான்ச் பண்ணிருக்காங்க. 8 128GB, 12 256GB. நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து 12GB 256GB வேரியன்ட். இது வரைக்கும் உள்ள மோஸ்ட் அஃபோர்டபிள் Snapdragon 8+ Gen 1 போன் எதுன்னு கேட்டீங்கன்னா OnePlus 11R. ஆனா அதோட கம்பேரிசன்ல இந்த iQOO Neo 7 Pro வந்து இன்னும் குறைவா இருக்குங்க பிரைஸ். அதுவும் இல்லாம Antutu, Geekbench அந்த மாதிரி பெஞ்ச்மார்க் டெஸ்ட்ஸ்ல iQOO Neo 7 Pro OnePlus 11R பீட் பண்ணது. இன்னொரு விஷயம், நான் CPU throttle டெஸ்ட் கூட ரன் பண்ணி பார்த்தேன். 85% CPU ஸ்டெபிலிட்டி கிடைச்சது. இதுல வந்து ஒரு லார்ஜ் வேப்பர் கூலிங் சேம்பர் கொடுத்து
கொடுத்திருக்கனால ஸ்டெபிலிட்டி பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டெபிலிட்டி சூப்பரா இருக்கு. அது இல்லாம நாங்க CPU throttle test ரன் பண்ணுவோம். அதுல வந்து 40 threads யூஸ் பண்ணி 30 minutes ரன் பண்ணுவோம். அதுல எங்களுக்கு CPU ஸ்டெபிலிட்டி 85% கிடைச்சதுங்க. 70% மேல வந்தாவே குட்னு சொல்லலாம், 75% மேல வெரி குட்னு சொல்லலாம், 80% மேல வந்தா கிரேட்னு சொல்லலாம், 85% இஸ் சூப்பர்ங்க. எஸ்பெஷலி ஒரு ஃபிளாக்ஷிப் சிப்பை கன்சிடர் பண்ணீங்கன்னா. அப்புறம் நான் வந்து ஜென்ஷன் இம்பாக்ட்னு ஒரு கேம் இருக்கு, அந்த கேமை வந்து இதுல டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இது கேமிங் ஃபோன் இல்ல, அதுக்கு பெஸ்டான மோஸ்ட் கிராஃபிக்கலி இன்டென்சிவ் கேம் விளையாடி பார்க்கணும். அதுல ஜென்ஷன் இம்பாக்ட் வந்து மீடியம் கிராஃபிக்ஸ் 60 FPS செட்டிங்ல நான் விளையாடும் போது எனக்கு ஆவரேஜ் FPS 57.8 ஆவரேஜ் FPS கிடைச்சது. சோ பெர்ஃபார்மன்ஸ் விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா 8+ Gen 1 கொடுத்து iQOO Neo 7 Proல பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு. டெய்லி யூஸ் பண்ணும்போதெல்லாம் ரெகுலரா நீங்க ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஆப்ஸ்ல யூஸ் பண்றீங்க, இல்ல ஜிமெயில் யூஸ் பண்றீங்கன்னா இட்ஸ் வெரி ஃபாஸ்ட். சரி, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்திருக்காங்களே, பேட்டரி எப்படின்னு கேட்டீங்கன்னா பேட்டரி வந்து உள்ள உங்களுக்கு ஒரு 5000 mAh பேட்டரி கொடுத்துறாங்க. நான் இது வரைக்கும் பேட்டரி டெஸ்ட் பண்ணல, டெஸ்ட் பண்ணிட்டு கண்டிப்பா சொல்றேன். பட் ஜெனரலி iQOO phonesல பேட்டரி லைஃப் ஓரளவு நல்லா தான் இருக்கும். ஆனா பேட்டரியில வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் டே பேட்டரி கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து இட்ஸ் குட் எனஃப். ஏன்னா உங்களுக்கு 120 வாட் சார்ஜர் பாக்ஸ் கொடுத்துறாங்க, ரைட்? அது வந்து உங்களுக்கு 20 நிமிஷத்துல போனை, ஒரு 20-25 நிமிஷத்துல நீங்க போனை ஃபுல் சார்ஜ் பண்ணிக்கலாங்க. சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங் which is very very good. ஆனா ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இதுல வயர்லெஸ் சார்ஜிங் உங்களுக்கு கிடைக்காது. அப்புறம் IP ரேட்டிங்கும் இல்லை. ஸோ பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி செமையா இருக்கு. அப்புறம் நெட்வொர்க் பத்தி கேட்டீங்கன்னா உங்களுக்கு Wi-Fi 6 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, Bluetooth 5.2 இருக்கு, ஏர்டெல் ஜியோ சப்போர்ட் கரெக்டா இருக்கு, N77 N78 பேண்ட் சப்போர்ட் கொடுத்துறாங்க. ஆனா ஒரு விஷயம் NFC இல்லைங்க இதுல. நீங்க NFC ரெகுலரா யூஸ் பண்றீங்கன்னா எங்கேயாச்சும் பேமெண்ட் பண்றதுக்கு, அப்போ இந்த போன்ல அந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்காது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் இருக்குல்ல, ஸ்டீரியோ ஸ்பீக்கர் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டு பார்க்கலாமா ஒரு தடவை? ரெண்டு மூணு விஷயம் இந்த போனை பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும், மறந்துட்டேன் நான் அதை பத்தி. என்னன்னா உங்களுக்கு இந்த போன்ல வந்து இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. AMOLED டிஸ்பிளே இருக்குல்ல, சோ இங்க பாருங்க, ஃபாஸ்ட், வெரி ஃபாஸ்ட், பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் மேல இருந்தா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், பட் ஸ்டில் வெரி குட். அப்புறம் உங்களுக்கு ஹாப்டிக் ஃபீட்பேக் குவாலிட்டி கூட சூப்பரா இருக்கு. வைப்ரேஷன் ஃபீட்பேக் வந்து செமையா இருக்குங்க. கேம்ஸ் விளையாடும் போது கேம் என்ஜின் யூஸ் பண்ணி நீங்க 4D வைப்ரேஷன் கூட ஆன் பண்ணி வச்சுக்கலாம். குவாலிட்டி இஸ் வெரி வெரி குட். அண்ட் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேமிங்காக நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டிஸ்பிளே சிப் கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் கேம் ஃப்ரேமிங் இன்டர்போலேஷன் பண்ணலாம். அப்படின்னா சில சப்போர்ட்டட் கேம்ஸில் 60 FPSல கேம் விளையாடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 90 FPSக்கு பம்ப் பண்ணலாம் சாஃப்ட்வேர் வச்சு. ஸோ கேமிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. ஸோ ஃபைனலி கேமரா பற்றி பேசலாமா? ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட கேமிங் ஃபோன்னால கேமரா நல்லா இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் சர்ப்ரைசிங்லி கேமரா நல்லா இருக்குங்க இதில். இந்த போன்ல வந்து உங்களுக்கு 50 MP சாம்சங் GN5 பிரைமரி சென்சர் கொடுத்துருக்காங்க, 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா இருக்கு, 2 MP மேக்ரோ இருக்கு, அப்புறம் ஃப்ரண்ட்ல 16 MP செல்ஃபி கேமரா கொடுத்துறாங்க. இந்த பிரைமரி கேமரால உங்களுக்கு ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துறாங்க. ஸோ லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அப்புறம் OIS + EIS இருந்தா கண்டிப்பா வீடியோ பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். I will talk about that. பிரைமரி கேமரா வச்சு நீங்க போட்டோஸ் எடுக்கும்போது போட்டோஸ் டீடைல்டா இருக்குங்க. இன்னொரு விஷயம், கலர் ஆக்யூரசி கூட ஆன் பாயிண்டா இருக்கு. HDR பர்ஃபார்மன்ஸ் கூட நீங்க இந்த பிக்சர்ல பாருங்க, அந்த டியூப் லைட்ல ஹைலைட் எவ்வளவு அழகா கண்ட்ரோல் பண்ணி, வெளியே இருக்க லைட்டும் கண்ட்ரோல் பண்ணி, ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான சிச்சுவேஷன் இது நல்லா கண்ட்ரோல் பண்ணிருக்கு. ஷேடோஸ்ல இன்னும் கொஞ்சம் டீடைல் இருந்தா நல்லா இருந்திருக்கும், பட் ஸ்டில் திஸ் பிக்சர் லுக்ஸ் வெரி வெரி குட். ஒரே விஷயம், இந்த போன் வச்சு நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸையும் ஃபேமிலியும் பிக்சர் எடுக்கிறீங்கன்னா அதுல வந்து கொஞ்சம் ஸ்கின் டோன்ஸ் இஸ் நாட் ஆக்யூரேட், அவ்வளவு ஆக்யூரேட் இல்ல. அதுவும் இல்லாம HDRல நீங்க அவங்கள ஷூட் பண்ணீங்கன்னா அதுலயும் உங்களுக்கு ஸ்கின் டோன் வந்து அவ்வளவு ஆக்யூரேட்டா கிடைக்காது. பட் டீடைல்ஸ் நிறையவே இருக்குங்க. கொஞ்சம் போஸ்ட் ப்ராசஸிங் பண்ணீங்கன்னா பிக்சர் நல்லா வரும். ஆனா மெயினா இந்த சாம்சங் GN5 சென்சர் பிளஸ் OIS இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் சான்ஸ் இல்லைங்க, தாறுமாறா இருக்கு. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு ஆக்சுவலி லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் இஸ் வெரி வெரி குட். கிறிஸ்பா இருக்கு, டீடைல்டா இருக்கு, பிரச்சனையே இல்லை. நாய்ஸும் கம்மியா வச்சிருக்காங்க, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. அப்புறம் ஃப்ரண்ட்ல இருக்க செல்ஃபி கேமரா நீங்க பாத்தீங்கன்னா பிரைமரி கேமராக்கு இருக்கிற பிரச்சனை வந்து அதுல இல்ல. என்னன்னா உங்களுக்கு ஸ்கின் டோன் ஆக்சுவலி நல்லாவே இருக்கு, டீடைல்ஸ் கூட ஓரளவு இருக்கு, போர்ட்ரேட் மோட் கூட பிக்சர்ஸ் சூப்பரா இருக்குங்க. HDRல இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம், பட் ஸ்டில் இட்ஸ் வெரி வெரி குட், வெரி யூசபிள். பிரச்சனை என்னன்னா 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா, 2 மெகாபிக்சல் மேக்ரோ கேமரா குவாலிட்டி அவ்வளவு நல்லா இல்ல. 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரால நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் சயின்ஸ் சுத்தமா மெயின்டைனே பண்ணல பிரைமரி கேமரா கூட. அதுவும் இல்லாம டீடைல்ஸ் கூட அதிகமா உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் மிஸ்ஸிங்கா தான் இருக்கு. 2 MP மேக்ரோ கேமரா ஓகே, ஐ மீன் அதை பத்தி அதிகமா பேசுறதுக்கு எதுவும் இல்ல. ஆனா மெயினா வீடியோ ரெக்கார்டிங் பத்தி நான் சொன்னோம். ரியர் கேமரா வச்சு நீங்க 4K 60 FPS வீடியோ ரெக்கார்டிங் பண்ணலாம். ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கு, பிளஸ் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்டெபிலைசேஷன் சூப்பராவே கிடைக்குது. வீடியோ குவாலிட்டி கூட நல்லா இருக்குங்க, சவுண்ட் குவாலிட்டி கூட நல்லா இருக்கு. Video quality, video stabilization and audio quality. Now panning towards the sky to check the dynamic range. So yeah, do let me know how is the video quality, video stabilization and audio. அது இல்லாம அல்ட்ரா ஸ்டேபிள் மோட்னு இருக்கு, அது வந்து 1080p 60 FPS ல நீங்க வீடியோ ஷூட் பண்ணலாம்.
அப்புறம் சூப்பர் நைட் வீடியோ மோடுன்னு ஒன்று இருக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லோ லைட் சுச்சுவேஷன்ல நீங்க வீடியோ இதுல வச்சு ஷூட் பண்ணீங்கன்னா அதோட குவாலிட்டி நீங்க சைட் பை சைட் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் டிஃபரன்ஸ். அஃப்கோர்ஸ் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா, ஃப்ரண்ட் கேமரா வச்சு நீங்க 1080p 30 fps வீடியோ தான் ரெக்கார்ட் பண்ண முடியும். This is the video sample recorded using the front facing camera of the iQOO Neo 7 Pro. நான் என்ன பண்றேன்னா இந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் ஒரு G Drive லிங்க்ல போட்டு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன். நீங்க அங்க போய் கண்டிப்பா செக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கண்டிப்பா காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்தது. சாஃப்ட்வேர் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா சாஃப்ட்வேர் வந்து FunTouch OS 13 based on Android 13. எனக்கு வந்து FunTouch OS 13 ஓட டிசைன் UI ஒரு டிசைன் லாங்குவேஜ் வந்து அவ்வளோ பிடிக்காது. கொஞ்சம் அன்ரிஃபைண்டா இருக்கும், அன்ப்ரொஃபஷனலா இருக்கும், கொஞ்சம் கிடிஷா இருக்கும் என்ன கேட்டீங்கன்னா. பட் நிறைய பேருக்கு அது பிடிக்குது. ஏன்னா ஃபீச்சர்ஸ் நிறைய கொடுத்துறாங்க. ஒரு விஷயம் சொல்லிருந்தோம், iQOO வந்து உங்களுக்கு 2 வருஷம் சாஃப்ட்வேர் சப்போர்ட்டும் 3 years ஆஃப் செக்யூரிட்டி சப்போர்ட்டும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த FunTouch OS 13ல ப்ளோட்டர் ஏதாச்சும் இருக்குன்னு கேட்டீங்கன்னா கம்மியா தான் வச்சிருக்காங்க. உங்களுக்கு Netflix, Spotify, Snapchat அந்த மாதிரி ஆப்ஸ் தான் கொடுக்குறாங்க இல்லையே. உங்களுக்கு வந்து அந்த மோஜ், ஜோஷ், வேண்டாத ஆப்ஸ், வேண்டாத கேம்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறது இல்லை, which is a very good thing. ஆமா, ஹாட் ஆப்ஸ், ஹாட் கேம்ஸ் வந்து டிஃபால்ட்டா ஆன் ஆயிருக்கு. பட் நீங்க அதை ஈஸியா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அதனால அதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிளீனான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்குறாங்க iQOOல. ஸோ ஐம் ஹாப்பி வித் தட். ஆனால் FunTouchக்கு பதிலாக இந்தியாலையும் ஒரிஜின் OS கொண்டு வந்தா சூப்பரா இருக்கும்னு எனக்கு தோணுதுங்க. ஹோப்ஃபுல்லி விவோ iQOO கொண்டு வருவாங்க. பட் லெட்ஸ் see. ஓவராலா 35,000 கீழே ஒரு நல்ல ஒரு பேக்கேஜுங்க இந்த போனு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இது 35,000 கீழே வைப்பாங்க. ஏன்னா OnePlus 11 நீங்க பாத்தீங்கன்னா 40,000 ரூபாய் போனுங்க. அந்த போன் கம்பேரிசன்ல 8 Plus Gen 1 கொடுத்து உங்களுக்கு 35,000 கீழே போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம கேமரா பெர்ஃபார்மன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இஸ் வெரி குட். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. என்னோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் இந்த போனை பத்தி கண்டிப்பா பாசிட்டிவா தான் இருக்குங்க. நான் இதை ரிவ்யூ பண்ணிட்டு சொல்றேன் உங்களுக்கு பேட்டரி லைஃப்லாம் எப்படி இருக்கு, தாங்குதா இல்லையா, OnePlus 11 கம்பேரிசன்ல எப்படி இருக்குன்னு. இதோட ரிவ்யூ நான் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறேன். வேணுமா வேண்டாமான்னு கண்டிப்பா காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா என்னன்னு தெரியல, எல்லா பிராண்ட்ஸும் ஒன்னா சேர்ந்து ஒரே ரூம்ல உட்காந்து யோசிச்சு எல்லா லான்ச்சஸையும் ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூலைலே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் நாட் ஒன்லி iQOO Neo 7 Pro, உங்களுக்கு Moto Razr 40, Razr 40 Ultra ஆஃப் கோர்ஸ் லான்ச் ஆயிடுச்சு. நாளைக்கு OnePlus Nord C3, Nord 3 லான்ச் பண்ண போறாங்க. அப்புறம் Oppo Reno 10 சீரிஸ் லான்ச் ஆக போகுது. Samsung Galaxy M54, Nothing Phone 2. ஐயோ, there is a long list. ஸோ இந்த ஃபோன்ஸை பற்றிலாம் கண்டிப்பாக Trakin Tech தமிழில் உங்களுக்கு வீடியோ கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிட்டு சொல்லுங்கள், டக்குனு டெக்கு போடுங்க கிளிக்கு Trakin Tech தமிழ்.